எப்பவும் ஓட்டமும் நடையுமா இருப்பீங்க, இப்போ சோகமா உட்கார்ந்திருக்கீங்க. நான் மனசு வருத்தத்துல இருக்கேனுங்க. எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். அச்சச்சோ, வெள்ளரி பிஞ்சுக்கு என்ன நடந்துச்சு? அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு அம்மான்ற அழைக்காத உயிர் இல்லையேன்னு பாடினேனுங்க. அட, நல்லா தானே பாடியிருக்கீங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, நீ என் உசுர வாங்காம இருந்தாலே போதும் செல்லம் சொல்லிட்டாங்கங்க. உங்க உழைப்பெல்லாம் வீணா போச்சேங்க. அட ஆமாங்க, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்குங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.